சுதந்திர வாழ்வு இல்லாத நபர்களை பொருட்களை குறிக்கிறது. சம்பூதி என்பது பூரண புருஷோத்தம பகவானை குறிக்கிறது அப்படி சொல்றாங்க மாதாஜி. ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என் வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா மாதாஜி பிரபுஜி? கேக்குதுங்களா கிளாஸ்? கிளியரா இருக்கு மாதாஜி. கிளியரா இருக்கு மாதாஜி. சரிங்க பிரபு, நீங்க இது ஷேர் பண்ணிடுங்க, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன், ஹோஸ்ட் பண்ணிடுறேன். எஸ் பிரபு, சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு சின்ன டவுட் கேட்கலாம் மாதாஜி? கேளுங்க பிரபு. மாதாஜி, இது தேவர்களை வழிபடுறவங்க அறியாமையின் இருள் பகுதின்னு போட்டிருக்கு மாதாஜி. நம்ம தேவர்களை வழிபடுறவங்க தேவலோகங்கள் போவாங்கன்னு. ஆமா, தேவலோகம் அதுவும் உங்களுக்கு பிறப்பு இறப்பு சுழற்சியில இருக்குன்னு தானே நம்ம பாக்குறோம். பிரம்மதேவர் இருக்கக்கூடிய பிரம்மலோகம் கூட பிறப்பு இறப்பு சுழற்சியில இருக்குன்னு தானே பாக்குறோம். அப்ப ஞானம் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க? பகவான் இடத்துல கோலோக பிருந்தாவனம் போகணும்னு நினைப்பாங்க. ஏன்னா சத்தியலோகம் வரைக்குமே நம்ம அந்த பிறப்பு இறப்பு சுழற்சி. பிரம்மதேவருமே உயர்ந்த உயர்ந்த ஜீவாத்ம தத்துவத்துலதான் இருக்காரு இல்லையா? அப்ப அது அறியாமை தானே. அங்க போகணும் நான் நினைக்கிறது ஒரு அறியாமை தானே பிரபு. கரெக்ட் மாதாஜி. பட் இங்க பாதாள லோகம்ங்கிறது இருள் நிறைந்த பகுதின்னு எடுத்துக்கலாமா மாதாஜி? பாதாள லோகம் இருள் நிறைந்த கீழ்லோகங்கள். அறியாமைன்ற போது நமக்கு அறியாமைன்ற போது அது ஒரு ஞானமான ஒரு விஷயம் இல்ல. நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரி மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் பிரபு. ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா? ஓகே, யாருக்கிட்டையாவது புத்தகம் இருந்தா வாசிங்க பார்க்கலாம். 13வது மந்திரம். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. 13வது மந்திரம். மாதாஜி பிரணாம் மாதாஜி. 13. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மாதாஜி ஓபன் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்லைட் ஷோ பண்றேன். பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா வாசிங்க மாதாஜி, வாசிங்க. யாராவது ஒருத்தர் வாசிங்க. பிரணாம் மாதாஜி. நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க யாருன்னா படிங்க, யாராவது ஒருத்தர் படிங்க. படிங்க மாதாஜி. ராதா ஜெகநாதன் மாதாஜி படிங்க மாதாஜி. ஓகே. படிங்க. அன்யத் ஏவாஹு சம்பவாத் அன்யதாஹுர் அசம்பவாத் இதி சுஷ்ருமதீராணாம் ஏனஸ்தத் விசக்ஷிரே. அந்யத் வேறுபட்ட, ஏவ நிச்சயம், ஆகு சொல்லப்பட்டுள்ளது, சம்பவாத் எல்லா காரணங்களுக்கும் காரணமான முழு முதற் கடவுளை வழிபடுவதால், அந்யத் வேறுபட்ட, ஆகு சொல்லப்பட்டுள்ளது, அசம்பவாத் பரமனை தவிர மற்றவற்றை வழிபடுவதால், இதி இவ்வாறு, சுஷ்ரும கேள்விப்பட்டுள்ளேன், தீராணாம் சஞ்சலமற்ற அதிகாரிகளிடமிருந்து, யார் ந நமக்கு, தத் அந்த விஷயத்தை பற்றி, விசக்ஷிரே பக்குவமாக விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி, படிங்க. எல்லா காரணங்களுக்கும் பரம காரணத்தை வழிபடுவதால் ஒரு வகையான விளைவும், பரமனை தவிர மற்றவற்றை வழிபடுவதால் வேறு வகையான விளைவும் அடையப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இவ்விஷயங்களை தெளிவாக விளக்கியுள்ள சஞ்சலமற்ற அதிகாரிகளிடமிருந்து இவை அனைத்தையும் கேள்விப்பட்டுள்ளோம். பொருளுரை. சஞ்சலமற்ற அதிகாரிகளிடமிருந்து செவியுறக்கூடிய வழிமுறை இந்த மந்திரத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பௌதீக உலகின் மாற்றங்களினால் ஒருபோதும் சஞ்சலமடையாத உண்மையான ஆச்சாரியர்களிடமிருந்து செவியுறாவிடில் ஒருவனால் தெய்வீக ஞானத்திற்கான உண்மையான திறவுகோலை பெற முடியாது. உண்மையான ஆன்மீக குருவானவர் ஸ்ருதி மந்திரங்களை அல்லது வேத ஞானத்தை நமது சஞ்சலமற்ற ஆச்சாரியரிடமிருந்து செவியுற்றிருக்க வேண்டும். அத்தகைய குரு ஒருபோதும் வேத இலக்கியத்தில் இல்லாதவற்றை எடுத்துரைக்க மாட்டார். முன்னோர்களான பித்ருக்களை வழிபடுவோர்கள் பித்ருலோகத்தை அடைகின்றனர் என்றும், இங்கேயே வாழ்வதற்கான திட்டங்களை தீட்டக்கூடிய ஆழ்ந்த பௌதீகவாதிகள் இவ்வுலகிலேயே வாழ்கின்றனர் என்றும், எல்லா காரணங்களுக்கும் பரம காரணமான பகவான் கிருஷ்ணரை மட்டுமே வழிபடக்கூடிய பகவத் பக்தர்கள் அவரது ஆன்மீக வானில் அவரை அடைகின்றனர் என்றும் பகவத்கீதையில் 9.25 தெளிவாக கூறப்பட்டுள்ளது. வெவ்வேறு வகையான வழிபாட்டினால் வெவ்வேறு விளைவுகள் அடையப்படுகின்றன என்னும் கூற்றின் மூலமாக ஸ்ரீ ஈஷோபனிஷத்திலும் கீதையின் கருத்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நாம் முழுமுதற் கடவுளை வழிபட்டால் நிச்சயமாக அவரது நித்திய இருப்பிடத்தில் அவரை சென்று அடைவோம். நாம் சூரிய தேவன் அல்லது சந்திரதேவனை வழிபட்டால் அவர்களுக்குரிய லோகங்களை ஐயமின்றி அடைவோம். மேலும் நம்முடைய திட்ட குழுக்களின்
மூலமாகவும் அரசியலில் தற்காலிகமான மாற்றங்களை மேற்கொள்வதன் மூலமாகவும் இந்த மோசமான இந்த உலகத்திலேயே வசிப்பதற்கு விரும்பினால் நம்மால் அதையும் அடைய முடியும். எந்த செயலை செய்தாலும் யாரை வழிபட்டாலும் இறுதியில் ஒரே இலக்கை அடைய முடியும் என்று எந்த ஓர் அங்கீகரிக்கப்பட்ட சாஸ்திரத்திலும் கூறப்படவில்லை. அத்தகு முட்டாள்தனமான கொள்கைகள் சில தான் தோன்றித்தனமான ஆன்மீக குருமார்களால் முன்வைக்கப்படுகின்றன. அவர்கள் சீட பரம்பரை என்னும் உண்மையான வழிமுறையுடன் தொடர்பு அற்றவர்கள் ஆவர். எல்லா பாதைகளும் ஒரே இலக்கிற்கு வழிகாட்டுகின்றன என்று உண்மையான ஆன்மீக குருவினால் கூற முடியாது. மேலும் தேவர்கள் முழுமுதற் கடவுள் அல்லது தனக்கு விரும்பியவரை தனது சொந்த வழியில் வழிபட்டு யார் வேண்டுமானாலும் அந்த இலக்கினை அடைந்து விடலாம் என்றும் அவரால் கூற முடியாது. ஒருவன் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைவதற்கு அதற்குரிய பயணச்சீட்டை மட்டுமே வாங்கியிருக்க வேண்டும் என்பதை எந்த ஒரு சாதாரண மனிதனாலும் மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். கல்கத்தாவிற்கு பயணச்சீட்டு வாங்கினால் கல்கத்தாவிற்கு மட்டுமே செல்ல முடியும், பம்பாய்க்கு அல்ல. உண்மை இவ்வாறு உள்ள போதிலும் எந்த ஒரு பாதையும் அல்லது எல்லா பாதைகளும் ஒரே உன்னத இலக்கிற்கு அழைத்துச் செல்கின்றன என்று பெயரளவு ஆன்மீக குருமார்கள் கூறுகின்றனர். உண்மை நிலையிலிருந்து விலகிய அத்தகு பௌதிகமான கூற்றுக்கள் பல்வேறு முட்டாள்களை கவருகின்றன. அவர்களும் ஆன்மீக உணர்வுக்கு தங்களால் உருவாக்கப்பட்டுள்ள வழிமுறைகளில் கர்வம் கொண்டவர்களாக ஆகின்றனர். ஆயினும் வேத அறிவுரைகள் அவர்களை ஆதரிப்பது இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரையில் வரும் உண்மையான ஆன்மீக குருவிடமிருந்து ஞானத்தை பெறாவிடில் ஒருவனால் உண்மையான விஷயத்தை உள்ளது உள்ளபடி பெற முடியாது. பகவத்கீதையில் 4.2 ஸ்லோகாவில் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார், ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுகு சகாலே நேக மகதா யோகோ நஷ்ட பரந்தப. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீட பரம்பரையின் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. படிச்சுட்டுமா மாதாஜி? இல்ல மாதாஜி, நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்புறமா படிக்கலாம். சரி தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே உடம்பு பரவாயில்லையா? மாதாஜி, இது வந்து டிஃபரன்ஸா இருக்கு. அவங்க படிக்கிறதும் நம்ம ஸ்கிரீன்ல வரதும் டிஃபரன்ஸா இருக்கு. ஆமாங்க பிரபு, எடிஷன் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது மேபி ஓல்டு எடிஷனா இருக்கலாம், மாதாஜி கிட்ட இருக்கிறது வந்து புதுசா இருக்கலாம். புது புக் ஆனா வாங்கின கருத்து மாதாஜி. எல்லாம் சேமா தான் இருக்கும், சென்டென்ஸ் கொஞ்சம் இது பண்ண மாதிரி இருக்கும். மத்தபடி இது வந்து சாரம் கரெக்ட் தான். ஓகே பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. ஓகேவா மாதாஜி, உங்களுக்கு உடம்பு பரவாயில்லைங்களா? கொஞ்சம் பரவாயில்ல மாதாஜி. இப்போ இன்னைக்கு கொஞ்சம் ஓகேவா இருக்கு, அதனால வந்துட்டேன். ஓகே ஓகே ஓகே. 2-3 நாளா கொஞ்சம் ஓகேவா இருக்கு. இந்த மந்த் ஃபுல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஓகே, மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம வேற யாரோ படிக்க வந்தீங்களா? விஜயலட்சுமி மாதாஜி, நீங்க அடுத்தது கண்டினியூ பண்ணுங்க அப்புறமா மாதாஜி. இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்புறமா. சோ அந்த 13வது மந்திரத்துல வந்து நம்ம வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, எப்படி வந்து இந்த சலனமற்ற ஞானிகள், அதாவது வீழ்ச்சியடையாத, நம்ம பகவத்கீதையில நம்ம பார்த்துட்டோம், வீரர்கள், தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள், அந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா காரணங்களுக்கும் யாரு வந்து ஆதி காரணமானவர்? பிரம்ம சமீதியில பாக்குறோம், ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக ஆதிராதி கோவிந்த சர்வ காரண காரணம். அதுதான் முதல் மந்திரமே நம்ம பார்க்கணும். சோ பகவான் தான் வந்து ஈஸ்வர பரம கிருஷ்ண. சோ எல்லா காரணத்துக்கும் அவரே வந்து ஆதி காரணமானவர். அப்படிப்பட்டவரை வழிபடுறதுனால நம்ம வந்து வேதத்தை படிச்சுட்டு இருக்கோம். ஸ்ரீ ஈஷோபனிஷத் வேதத்தோட சாரம் தான் வந்து உபனிஷத்துக்கள். 2 பேர் புதுசா ஜாயின் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதாஜிங்களுக்காக நம்ம ஜஸ்ட் பாக்குறோம். சோ இந்த உபனிஷத்துக்கள் வந்து வேதத்தோட சாரத்தை நமக்கு கொடுக்குது. எப்படி வந்து ஒரு பெரிய கணக்கை வந்து நம்ம வந்து ஒரு சின்ன அந்த சொல்றது அந்த சூத்திரம் அப்படின்னு சொல்லி முடிப்போம் இல்லையா, அது போல அந்த பெரிய வேதத்தோட சாரத்தை வந்து இந்த உபனிஷத்துல நம்ம பாக்குறோம். சோ அதுல நம்ம இன்னைக்கு வந்து 13வது மந்திரம் பார்க்கணும். ஒரு மந்திரமும் நமக்கு வந்து வாழ்க்கையோட உன்னதமான நிலை என்ன அப்படின்றதையும், எப்படி நம்ம வந்து எது நம்மளுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்னன்றதையும் நமக்கு சொல்லி தருது. அதுல வந்து இங்க பாத்தீங்கன்னா 13வது மந்திரத்துல அனைத்து காரணத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் பரமபுருஷர் கிருஷ்ணர். அவரை வழிபடுறதுனால என்ன மாதிரியான முடிவு? உன்னதம் இல்லாததை வழிபடுவதால் வேறு வகையான முடிவும் பெறப்படுகின்றது. அப்ப யாரு? எல்லாம் வந்து தேவதேவர்களோட வழிபாடு. 2 விதமான வழிபாடு நம்ம பாக்குறோம், பகவானுடைய வழிபாடு, தேவதேவர்களோட வழிபாடு.
ரொம்ப டீட்டெயிலா நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம். சோ நம்ம இந்த விஷயத்தை பற்றி பக்குவமாக விளக்கியுள்ள தீரர்களான ஞானிகளிடமிருந்து கேள்விப்பட்டிருக்கின்றோம். அப்படின்னா இந்த ஞானத்தை யாரு கொடுக்குறாங்க? அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வரவங்க கிட்ட இருந்து இந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விளக்குரையில வந்து நம்ம என்ன பாக்குறோம், பிரபுபாதர் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, சலனமற்ற ஞானிகளிடமிருந்து விளக்கங்களை கேட்டறியும் முறையை இந்த மந்திரம் உபதேசிக்கின்றது. ஞானத்தை நம்ம யார்கிட்ட இருந்து கேட்கணும் அப்படின்றத நமக்கு இது சொல்லுது. முதல்ல எது உண்மையான ஞானம்? பகவான துதிச்சு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவரை போறதுதான் வந்து உண்மையான ஞானம். அததான் இப்ப பிரபு கூட கேட்டாங்க, சர்வ பிரபு. அப்ப மற்ற வழிபாடுகளை செய்யறதுனால நம்ம வந்து அந்த அறியாமை அப்படின்ற அந்த இருளுக்குள்ளதான் நம்ம போய் ஆட்கொள்ளப்படுகிறோம். சோ அந்த ஞானத்தோட, ஏன்னா அதுக்கு முந்தினதுல வித்யாலாம் நம்ம பார்த்தோம். இப்ப பகவானை வழிபடுறதுனால நமக்கு என்ன வரும்? நித்தியமான அந்த கோலோக பிருந்தாவனம் போறோம். அந்த அறியாமையில நம்ம தேவதேவர்களை வழிபடுறதுனால அவங்க இருக்கக்கூடிய லோகங்களுக்கு நம்ம போறோம். பாக்குறோம் மொத்தம் 14 லோகங்கள். அண்டம் அப்படி அந்த ஒரு முட்டை மாதிரி இருக்கு. மேபி பாகவதம் புக்ல வந்து ஃபர்ஸ்ட் அட்டைப்படத்துல பாக்கலாம். காரணதக்ஷாய விஷ்ணு வந்து படுத்துட்டு இருப்பார். அவருடைய ரோமத்துல இருந்து ஒரு இந்த மாதிரி முட்டை மாதிரி வரும். சோ ஒரு அண்டத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ எந்த தேவதேவர்களை வழிபடுறோமோ அவங்க இருக்கக்கூடிய அந்த லோகங்களுக்கு போறோம். பூமி மத்தியில இருக்கு. பூமிக்கு மேல 6 லோகங்கள், பூமிக்கு கீழே 7 லோகங்கள் இருக்கு. அப்ப நம்ம 3 குணங்களுக்கு ஏற்றாறு போல வழிபாடு இருக்கு. ஏன்னா பகவான் சொல்றாரு இந்த விபூதி யோகத்துல, நான் தான் அனைத்தின் மூலம், என்னை மட்டுமே சரணடைவாயாக. ஆஹ் கிருஷ்ணர் கிட்ட அப்ப அர்ஜுனன் வந்து கேக்குறார், நீங்க தான் வந்து மூலம் முழுவதற் கடவுள் அப்படின்னா ஏன் வந்து வேறு வேறு விதமான வழிபாடுகள் இருக்கு, அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்பார். அதுக்கு கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாங்க, முக்குணங்களுக்கு ஏற்றார் போல இந்த ஜீவாத்மாக்கு வந்து 3 குணங்கள் இருக்கு இல்லையா? என்னென்ன 3 குணங்கள்? ஒரு நிமிஷம். சொல்லட்டுமா? சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். எஸ். ஹரே கிருஷ்ண பிரபு, தேங்க்யூ பிரபு. சோ நம்மளுக்கு அந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா? அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாறு போல நம்மளுடைய வழிபாடுகள் இருக்கு. அந்த வழிபாடுகளுடைய பலனாக நம்ம வந்து அந்த பலன்களை நம்ம வந்து அனுபவிக்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இங்க வந்து அதுதான் வந்து தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த ஞானம் எங்க இருந்து அடுத்தது நம்ம இந்த மந்திரத்துல என்னென்ன பாக்குறோம், இந்த மந்திரத்துல என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிறோம், யார நம்ம வழிபடணும், அப்படி வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, அப்படி அல்லாதவரை அந்த காரணத்திற்கு அந்த ஆதி காரணத்துக்கு உண்டானவரை வழிபடாம வேற யாரையாவது வழிபட்டா அதோட விளைவு என்ன, இந்த ஞானத்தை யார்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்? தீரர்கள், அந்த ஞானிகள். இதுக்கு முன்னே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? தீரர்கள் யாரு? மகாபாகவதர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒரு நிமிஷம். சோ அந்த தீரர்கள்ன்றவங்க வந்து உத்தமர்கள், மகாபாகவதர்கள், 3 நிலையான பக்தர்களை நம்ம பார்த்தோம். சார்ஜ் எடுக்கிறோம் லேப்டாப் சார்ஜர் பேக். சோ அததான் நம்ம வந்து இந்த இந்த மந்திரத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ இந்த விஷயங்களை யாரிடத்துல இருந்து நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டும்? அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்களிடத்துல இருந்து கேட்கணும். பௌதீக உலகில் ஏற்படும் மாற்றங்களால் சலனமடைவது, அவங்க எப்படிப்பட்டவங்க? இந்த ஜட உலகத்துல ஏற்படக்கூடிய மாற்றத்தால கொஞ்சம் கூட சலனம் அடையாதவர்கள். சோ அவங்கதான் வந்து உண்மையான ஞானத்தோட திறவுகோள். நம்ம வந்து தவறான மூலத்தை நம்ம போக கூடாது. அதுக்கு பிரபுபாதர் இங்க என்ன எக்ஸாம்பிள் இருக்க, ஒரு ஊருக்கு நம்ம போகணும் அப்படின்னாக்கா அந்த ஊருக்கு உண்டான டிக்கெட் தான் நம்ம எடுக்கணும் இல்லையா? வேற ஏதாவது ஒரு ஊருக்கு போறதுக்கு உண்டான டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து அவங்களை போய் சேர முடியும், அந்த போக வேண்டிய ஊருக்கு நம்ம எப்படி போக முடியும் அப்படின்றத பிரபுபாதர் ரொம்ப தெளிவா வந்து நமக்கு அங்க சொல்றாரு. சோ இந்த வேத ஞானத்தை சரியான ஆச்சாரியர்களிடத்திலிருந்து நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டும். அவங்க அதை எப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா, அந்த ஆன்மீக குருக்கள் வந்து வேத இலக்கியங்கள்ல இருந்து நமக்கு அந்த ஞானத்தை சொல்றாங்க.
Hey. ஓகே. சோ ஆன்மீக குரு வேத இலக்கியங்கள் கூறப்பட்டிராத எந்த கருத்தையும் ஒருபோதும் போதிப்பதோ உருவாக்குவதோ இல்லை. அவங்க வந்து சொந்தமாக எந்த ஒரு விஷயங்களையும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பார்த்தோம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவரே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தன்னுடைய அந்த ஞானத்தை 63 நாட்கள்ல எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்கின்றார். அவர் சாந்திப்ப முனிகிட்ட போய் அந்த இதை கேட்டுக்கிறார். அப்ப அந்த இது நம்ம பாக்குறோம். பகவானே வந்து சொல்றார், ஒரு அந்த குரு சீட பரம்பரையில இருந்து வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியர்கள்ட்ட இருந்து நாம ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க தன்னுணர்வை பெற்றவர்கள், அவங்க உள்ளதை உள்ளபடி நமக்கு வழங்குவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ வேதத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அது போல தன்னுடைய வாழ்வை நடத்தக்கூடியவர்கள் நாம் பார்க்கிறோம் புரோபாதர். சோ புரோபாதர் தன்னுடைய குருவோட கட்டளைக்கு நம்ம அடிபணியணும். சோ 70 வயதுல 40 வருடங்கள் கழித்து கூட அதுல வந்து உறுதியாக இருக்கார். எப்படியாவது தன்னுடைய குரு சொன்ன அந்த குருக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்தணும் அப்படின்னு. சோ வேதத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அது போல தன் வாழ்க்கையை நடத்துபவர். அவருக்கு அங்க போய் எத்தனையோ பௌதிகமான விஷயங்கள் இருந்தாலும் ஸ்திரப்பிரஜன் அதுல ரொம்ப உறுதியா இருந்தார். அங்க போய் கூட நமக்கு ஏத்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து மாத்தி கொள்ளலாம் இல்லையா? அதுல அங்க எங்கேயுமே அவர் காம்ப்ரமைஸ் பண்ணல. அன்டில் அன்லெஸ் கிருஷ்ண பக்திக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் அவர் சொல்லியிருக்காரு. எக்ஸாம்பிள் கௌடி மட்ல வந்து நீங்க வந்து 63 சுற்றுகள் வந்து நம்ம பண்ணணும். ஆனா புரோபாதர் நமக்கு வந்து கருணையோட 16 சுற்றுகள் தான் கொடுத்திருக்காரு. அப்ப மற்ற நேரங்கள்ல நம்ம வந்து கிருஷ்ண பக்தியை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும் அதுக்காக இல்லையா? சோ அங்க எங்க வந்து கிருஷ்ண பக்திக்கு அனுகூலமாக இருக்கோ அங்க வந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காரு. ரொம்ப போல்டா டிசிஷன் எடுத்துக்காரு. மாதாஜிஸ்க்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்திருக்காரு. சோ அப்படி உயர்ந்த அந்த ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து இந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாக்குறோம். பித்ருக்களான மூதாதையர்களை வணங்குபவர்கள் பித்ருலோகங்களுக்கு போறாங்க. நம்ம பார்த்தோம் பூமிக்கு மேல வந்து 6 லோகங்கள், கீழே 7 லோகங்கள். நம்மளுக்கு கிட்ட இருக்கக்கூடிய குணங்களுக்கு ஏற்றாற் போல நாம அந்த வழிபாடுகளை செய்யறோம். அதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய இறுதி நாட்களில் நம்ம அங்க போய் சேர்றோம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ தூய பக்தர்களுக்கு வைணவர்களுக்கு இருக்கக்கூடிய குணம் என்ன குணம் சொல்லுங்க? கேக்குதா நான் பேசுது? ஹரே கிருஷ்ணா. சுத்த சத்துவ குணம் மாதாஜி. சத்துவ குணம். ஹரிபோல். தேங்க்யூ பிரபு. சோ வைணவர்கள் சுத்த சத்துவ குணம். அப்ப அவங்க எங்க போவாங்க? அவங்களுடைய வழிபாடு என்னவா இருக்கும்? உங்க கோலோக விருந்தாவனத்துக்கு போவாங்க. கோலோக விருந்தாவனம். ஏன்னா அவங்க சுத்த சத்துவகுணத்துல இருக்காங்க. தூய பக்தர்கள் எப்பொழுதும் பகவானுடைய நாமத்தையே சொல்லிட்டு இருக்காங்க. ஹரிதாஸ் தாக்கூர் பார்த்தோம் 24 மணி நேரத்துல 23 மணி நேரமும் பகவானுடைய 22 மணி நேரம் பகவானுடைய நாமத்தையே அவங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட விளைவு பாத்தீங்கன்னா சாட்சாத் பகவான் சைத்தன்ய மகாபிரபுவ வந்து அவரே வந்து அவர் கையாலே எல்லாம் பண்ணினார் ஹரிதாஸ் தாக்கூருக்கு. சோ அப்படி தூய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா வைணவர்கள் சுத்த சத்துவகுணத்துல இருக்கிறதுனால கோலோக விருந்தாவனம் போறாங்கன்னு பார்க்கணும். அது போல அந்தந்த குணங்களுக்கு ஏற்றார் போல சத்துவகுணத்துல இருக்கவங்க எங்க போவாங்க? பெரும்பாலும் வைகுண்டம் போவாங்க. வைகுண்டம் போலாம். அதை விட இது சுத்த சத்துவ குணத்துல இருந்தாதான் உயர்ந்த நிலைகளுக்கு போக முடியும். சோ இவங்க தேவர்கள் வழிபடக்கூடிய சொர்க்கலோகம் போனோம், அங்க போய் அனுபவிக்கணும். அப்ப அந்த வேதவாத ரதிகள் எல்லாம் நம்ம போன வாரம் எல்லாம் பார்த்தோம் இல்லையா கிளாஸ்ல. அவங்க வேதங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த வேதத்தோட சாரம் என்னன்றதை அவங்க மறந்துடுறாங்க. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும், அதுதான் வந்து உண்மையான சமய கோட்பாடு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். சோ நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல கூட பாக்குறோம் 6வது ஸ்கந்தத்துல நம்ம அந்த ஜீவாத்மாக்கள்லாம் வந்து புருஷர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஏன் புருஷர்கள் நம்ம சொல்றோம்? பிரபுஜி அப்படின்னு நம்ம சொல்றோம். எதுக்காக எல்லாரையும் அப்படி சொல்றோம் அப்படின்னா அந்த ஜீவாத்மாக்கு அந்த தன்மை இருக்கு, பகவானுடைய அந்த தன்மை இருக்குன்றத நம்ம பார்த்தோம். அந்த குவாலிட்டி வைஸ் அவருக்கு என்ன குணங்கள் இருக்கோ அது அவங்களுக்கும் இருக்குன்னு. அந்த ஜீவாத்மாக்கு வந்து தான் எங்க போக வேண்டியன்றத நிர்ணயிக்கக்கூடிய நிலையும் அவங்களுக்கு இருக்கு. இப்ப பௌதிக லோகத்திலேயே ஆட்படணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கட்டுண்டு இருக்கவும் முடியும். இதுல இருந்து விடுபட்டு ஆன்மீக லோகம் போகணும் அப்படின்னா அதுவும் முடியும். ஆனா அது எப்படி முடியும், சாத்தியம் அப்படின்னா
பகவானுடைய கருணையால அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா வரக்கூடிய ஆன்மீக குருக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாத சுவடுகளை பின்பற்றுவதன் மூலமாக, பகவானிடத்தில் சரணாகதி பண்ணுவதன் மூலமாக ஆன்மீக லோகம் போக முடியும். சோ நான் எங்க போகணுன்றத நான் தீர்மானிக்கிறதுனால நான் வந்து புருஷர் அப்படின்னு சொல்றோம் அப்படின்றத நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பார்க்கணும். சோ இங்க உண்மையான அந்த ஆதி மூலமான பகவானை வணங்குறதுனால அவர் இருக்கக்கூடிய லோகங்களுக்கு போறோம். அதே சமயத்துல தேவர்களை வழிபடுறவங்க தேவர்கள் இருக்கக்கூடிய லோகங்கள் போறாங்க. இந்த தமோகுணத்துல இருக்கவங்க இந்த அசுரர்களை வழிபடுறதுனால, இல்ல அந்த பேய் பிசாசு பூதம் தாந்திரிகம் அந்த மாதிரியான நம்பிக்கை இருக்கிறதுனால, அங்க வழிபாடு பண்றதுனால அவங்க இருக்கக்கூடிய அந்த பாதாள லோகம் கீழ் உலகங்களுக்கு போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பூர் புவ அப்படிலாம் பாக்கணும் இல்லையா. சோ அந்த மாதிரி மூதாதையர்கள் வழிபடக்கூடியவங்க மூதாதையர்கள் இருக்கக்கூடிய லோகங்களுக்கு போறாங்க. எப்போதும் பூவுலகிலேயே இருப்பதற்கான திட்டங்களை தீட்டும் தீவிர பௌதிகவாதிகள் மீண்டும் மீண்டும் பூவுலகிற்கே வராங்க. யார் இந்த பூமிக்கு மீண்டும் மீண்டும் வருவாங்க? எந்த குணத்துல இருக்கவங்க? பிரபு நீங்க ஒண்ணு தமோ சொன்னீங்க குணம் இல்லையா, மாதாஜி. வைகுண்டம் பூலோகத்துல இருக்கக்கூடியவங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க பிரபு. இப்ப நம்ம பித்திருக்களை வழிபடக்கூடாதா? அப்ப நம்ம கிருஷ்ணரை வழிபட்டா போதுமா? பித்திருக்களை வழிபடக்கூடாதா? பகவான் சொல்றாரு இல்லையா, சர்வ தர்மான் பரித்யஜ்ய, எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு என்னிடத்துல சரணடைன்னு சொல்றாரு. நமக்கு வந்து பஞ்சராத்திர விதிகள்னு இருக்கு. ஆனா எப்போ ஒருத்தவங்க வந்து பகவானை திருப்தி பண்றதுக்காக அவரிடம் மட்டும் சரணடைந்து அவருக்கு உண்டான அந்த பக்தி தொண்டு பண்ணும்போது மற்ற இது தர்மங்கள் பண்ணணும்ன்ற அவசியம் இல்ல. இல்ல ஆட்டோமேட்டிக்கா விட்டு போயிடும் மாதாஜி. அது விட்டு போயிடும். உண்மை, நீங்க சொல்றது உண்மை மாதாஜி. நான் ஆனா நம்ம நம்ம சுற்றி இருக்கவங்களுக்காக நம்ம முன்னோர்களை நம்ம வந்து அவங்களுக்காக பித்ருக்கடன் இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி இதெல்லாம் குழப்புறாங்களே, அதெல்லாம் எப்படி மாதாஜி? எல்லாம் சொன்னாலும் கூட நீங்க எல்லாம் லாஸ்டா பாருங்க, தட் சத் கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சொல்லிதான் முடிப்போம். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல நம்ம நம்ம அந்த செயல்களை செய்யணும். அது வந்து ஏன்னா அது நம்ம கடமையும் கூட. நம்ம அந்த அளவுக்கு தூய பக்தி தொண்டு பண்றோமா, அது ஒரு கேள்வி இல்லையா. இப்ப தூய பக்தி தொண்டு பண்றாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம பகவான் இடத்துல சரணடைன்னு சொல்றாரு. ஆனா நம்மளால முடியுதா? நம்ம இன்னும் பந்தத்துல தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது அர்ஜுனன் மாதிரி அந்த கடமையில இருந்து நம்ம வந்து எஸ்கேப் ஆக முடியாதுல்ல. அப்ப அந்த கடமைகளை செய்யறோம் நம்ம. புரியுதுங்களா? நான் வந்து இப்ப பகவான் இடத்துல மட்டும் சரணடைஞ்சா போதும் அப்படின்னுட்டு நான் எல்லாத்தையும் விடலையே. இன்னும் எனக்கு பௌதிகமான பந்தங்கள் இருக்கு இல்லையா. எனக்கு என் குழந்தை, என்னோட குடும்பத்தை பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நான் எங்க அங்க தூய பக்தன்? தூய பக்தனா அவர் மட்டுமே அப்படின்னு நம்ம வரும்போது நமக்கு மத்த கடமைகள் எல்லாம் கிடையாது. அவர் மட்டும் செஞ்சா போதும். ஆனா நம்ம இன்னும் பந்தப்பட்டுட்டு தானே இருக்கோம் இல்லையா. நான் என்ன பத்தி சொல்றேன். அப்ப வந்து நம்ம அப்ப எனக்கு உண்டான இந்த கடமைன்னு வரும்போது நம்ம செய்ய வேண்டியது இருக்கு இல்லையா. இதெல்லாம் விடுத்து நம்ம உண்மையாலுமே பகவான் இடத்துல ரொம்ப தீர்க்கமா அந்த பக்தி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த கடமையை செய்யாம தவறின அந்த பாவம் நமக்கு வராது. ஏன்னா நம்ம பகவான் இடத்துல அந்த கடமையை செய்யறோம். இன்னொன்னு வந்து நீங்க சொன்னீங்க சுத்த சத்துவ குணத்துல நம்ம வந்து சத்துவ குணத்துல நம்ம வந்து வைகுண்டம் போறோம் அப்படின்னு. சத்துவ குணத்துல இருக்கும்போது நம்ம உயர் லோகங்களுக்கு போறோமே தவிர்த்து அந்த வைகுண்டம் அது ஏன்னா இது எல்லாமே தேவிதாம்ல இருக்கு. அதுக்கு மேலதான் வந்து நமக்கு வந்து ஆஹ் ருத்ரதாமம், அதுக்கு மேலதான் வந்து ஹரிதாம் இருக்கு. அயோத்தியா சுத்த தாமம். சத்துவ குணத்துல இருந்தால் ஒழிய நம்ம வந்து மேல வந்து போக முடியாது. சுத்த சத்துவ குணத்துல இருந்தாதான் வைகுண்ட லோகம். அதே மாதிரி நல்ல உயர்ந்த வைணவர்களாக இருக்கும்போது நம்ம கோலோகம் போறோம். ஆனா சத்துவ குணத்துல இருக்கும்போது நமக்கு வந்து மேலுலகம் போறோம் அப்படின்னு தான் வந்து குறிப்பு இருக்கு நமக்கு பகவத்கீதையில. இன்னொன்னு என்ன சொல்லணும்னு நினைச்சேன் நானு. சோ இன்னும் பிரபு ஏதோ ஒரு கேள்வி மாதாஜி கேட்டீங்களா மறுபடியும் பிரபு? பூலோகத்துக்கு வரதா இருந்தா எந்த குணம் அப்படிங்கறத பத்தி சொல்லணும். என்ன குணம் நம்ம கேட்டோம் இல்லையா, என்ன குணம் அது? ரஜோகுணம். ஏன்னா நான் மீண்டும் மீண்டும் அனுபவிக்கணும் இன்னும். ஏன்னா இது வந்து இந்த லோகம் தான் நமக்கு அனுபவிக்கிறதுக்காக பட்டிருக்கு. அப்ப இதை நான் இன்னும் அனுபவிக்கணும், என்னோட ஆசை அடங்கல அப்படின் போது நான் இந்த ரஜகுணத்தினால இங்க வருகின்றேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஈவன் நம்ம ஆஹ் மேலுலகங்கள் சென்றாலுமே அங்க அனுபவிச்சு முடிஞ்சிட்டு மீண்டும் நம்ம ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்றது இந்த பூலோகமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ எல்லா காரணங்களுக்கும் ஆதி காரணமாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை வழிபடும் பக்தர்கள் ஆன்மீக வெளியில் உள்ள அவரது பரந்தாமத்துக்கு சென்று அவரை அடைகின்றார்கள். பகவானே கதின்னு எப்பவும் பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்து கொண்டு அவருக்கு பக்தி தொன்று பண்ணி கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் பகவானுடைய நாமத்துக்கு போறாங்க. ஓகேவா பிரபு? உங்க கேள்வி பிரபு ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்களே, வைத்தியநாதன் பிரபுவா?
நம்மளோட ஹரே கிருஷ்ணா இல்ல ஹரே கிருஷ்ணா. செல்லகுமார் பிரபு தான் நமக்கு அந்த கடமைகளை இப்ப நம்ம செய்துதான் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம சரணாகதி பண்ணணும் அந்த இடத்துல. சரணாகதி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இல்லாத பட்சத்துல நம்ம வந்து அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, நான் தூய பக்தனா அப்படின்ற ஒரு இது வரும்போது நம்ம இந்த கடமையின் போது அதை செய்ய வேண்டியிருக்கு. இப்ப வந்து உம் சன்னியாசிகள் இல்ல பிரம்மச்சாரிகள் ஃபேமிலியை விட்டுட்டு நம்ம வந்து கம்ப்ளீட்டா பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ண போயிட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த கடமை கிடையாது. ஆஹ் ஆஹ் நான் மறந்துட்டேன் அத, ஆழ்வார் கதையான்னு தெரியல. அவங்க வந்து சொன்னாங்க தாய் இறந்ததுக்கு அப்புறம் பகவானே வந்து அவருடைய சார்பாக பக்தனுடைய சார்பா அனைத்து சார்த்ததையும் வந்து அவங்க வந்து பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இதுதான் இது நம்ம அந்த தூய பக்தர்கள் பகவானிடத்துல முழுமையாக சரணாகதி பண்ணும்போது அவங்களுக்கு மற்ற கடமைகள் எதுவும் கிடையாது. ஆனா நம்ம இன்னும் அந்த பந்தப்பட்டதிலே இருக்கிறதுனால நம்ம அந்த கடமைகளை செய்துதான் ஆகணும். எஸ் பிரபு, சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி, ஒரு கிருஷ்ணா பிரபு. புரிதலுக்காக நம்ம எல்லா கடமைகளையும் விடுறதுனால சரணாகதி அடையிறோமா, இல்ல சரணாகதி அடையறதுனால எல்லா கடமைகளை விட்டுறோமா மாதாஜி, இல்ல வயசு வருஷாவா? என்ன நீங்க இந்த கோழில இருந்து முட்டை வந்துதான் முட்டையில இருந்தது கோழி வந்த மாதிரி கதையா இருக்கு. சரணாகதி அடைஞ்சாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் போயிடும் அடைஞ்சாலே இல்லையா? கடமையெல்லாம் விட்டுலாம். இல்ல ஓகே. அந்த சரணாகதி இப்ப நிலைக்கும் உயர்த்தணும். அது இப்ப அர்ஜுனன் வந்து சரணாகதி பண்ணாரு. ஆனா அதுக்காக அது எதையும் நீ பண்ண வேண்டாமான்னு சொல்லல கிருஷ்ணர் இல்லையா. பகவான் இடத்துல நம்ம சரணாகதி பண்ணும்போது நம்மளுடைய கடமையை நம்ம பண்ணணும் அங்க. ஆனா என்ன உணர்வுல பண்றோன்றதுதான் முக்கியம். நான் என் ஃபேமிலி நான் வின் பண்ணி நான் இதை அரசாளணும் அப்படின்னு அவர் பண்ணல. கிருஷ்ணா, நான் உன்கிட்ட சரணடைஞ்சிட்டேன், எனக்கு சரியான வழியை நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் பண்றேன். அப்படிதான் அவர் வந்து சரணாகதி பண்றார். அப்ப அவர் நமக்கு நம்ம எங்க போகணும் நம்மளோட ஃபுல் இதுவும் அவர் ஓவர்டேக் பண்ணிக்கிறாரு இல்லையா. நான் சரணாகதி பண்றேன்னு சொல்லிட்டு எனக்கு உண்டான கடமையை செய்யாமலும் நம்ம இருக்கக்கூடாது. எனக்கு சர்வா பிரபு என்ன மீனிங்ல கேட்டீங்கன்னு எனக்கு புரியல. கரெக்டா பிரபு? சரணாகதி பண்றதுனால கடமையை விட்டுடுறோமா? என்ன கேட்டீங்க? மாதாஜி, அது நம்ம இப்ப யாருமே தூய பக்தர்கள் இல்லைங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறோம். இப்ப எப்ப தூய பக்தர்கள் ஆகிறது, அதுக்கு என்ன மாதிரி ப்ராசஸ் பண்றது, இல்ல இந்த மாதிரி கடமைகள் எல்லாம் விட்டுட்டு கிருஷ்ணரை மட்டும் நம்ம இது பண்ணா தூய பக்தர் ஆயிட முடியுமா அப்படிங்கிற இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. நமக்கு அந்த வர்ணாசிரம தர்மம் அதெல்லாம் கொடுத்திருக்காரு. 4வது அத்தியாயம் பாக்குறோம், கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றதெல்லாம் பாக்குறோம். சோ நமக்கு இருக்கக்கூடிய நம்ம என்ன நிலையில இருக்கோமோ அந்த நிலையில எனக்குன்னு கொடுக்கப்பட்ட கடமையே நம்ம கிருஷ்ணர் திருப்தி செய்தா அது மட்டும்தான் என்னோட நோக்கம். அந்த பாவத்துல நம்மளுடைய கடமையை செய்யும் போதே அது சரணாகதி தான். இப்ப நான் வந்து வீட்டுல இருக்க எல்லாருக்காகவும் சாப்பாடு செய்யணும் அப்படின்ற ஒரு பாவத்துல பண்ணேன் அப்படின்னா அது பௌதீகமான ஒரு பற்று. நான் கணவர் குழந்தைங்க இவங்களை பார்க்கணும். கிருஷ்ணருக்காக நான் வந்து பிரசாதம் ரெடி பண்ணி அதை நைவேத்தியம் பண்ணி நம்ம பண்றோம், இது வந்து அவருக்கு பிடிச்சது அப்படின்ற அந்த இதுல பண்ணோம்னா அது வந்து அவர் மேல இருக்க அந்த கம்ப்ளீட்டா சரணாகதி ஆனாதானே அந்த பாவம் வரும். நான் அவர்கிட்ட சரணாகதி பண்றேன்னு சொல்லிட்டு கடனை விட்டுட கூடாது. அதை நம்ம இது பண்ணிடக்கூடாது. கிரகஸ்தர்களுக்குமே வந்து அந்த இது இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ அதனால அந்த இதை நம்ம கிளியரா இது பண்ணிக்கலாம். மாதாஜி, என்னுடைய புரிதலை நான் சொல்றேன் மாதாஜி. ஆக்சுவலி நம்ம வந்து கடமையை செய்யறப்ப வந்துட்டு முதல்ல வந்துட்டு இந்த பிரம்மச்சரியம், கிரகஸ்தான், அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம், அதுக்கப்புறம் சன்னியாசம். அந்த சன்னியாசம் ஸ்டேஜ்ல தான் வந்து நமக்கு எல்லாம் இந்த வானப்பிரஸ்தம் இருக்கிற வரைக்கும் கூட பூனெல்லாம் இருக்கும். சன்னியாசம் போறப்ப தான் பூனல்கள் எதுவுமே இருக்காது. அந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம வந்து இது பண்ண. அப்போ வந்து என்ன, நம்ம கடமைகளை எல்லாம் செஞ்சுட்டு வி ஹேவ் டு கோ டு இந்த வானப்பிரஸ்தம், அதுக்கப்புறம் வந்துட்டு சன்னியாசம். அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் வந்துட்டு இது பண்ண முடியும். சன்னியாசம் பண்ணாம நம்ம இது பண்ற வரைக்கும் இப்போ ஈவன் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்றேன், அர்ஜுன் இதெல்லாம் இந்த பாரதம் முடிவில் பார்த்தீங்கன்னா ஹீ இஸ் கோயிங் டு சொர்க்கம், நாட்டு இந்த இது அந்த கிருஷ்ணனுடைய கோகுல லோகத்துக்கு போகல. இது வந்து என்னுடைய புரிதல். அது வந்து வெதர் ஐ எம் ரைட் ஆர் நாட், ஐ எம் நாட் ஷுவர். ஏன்னா பிரபு, இப்ப செல்லகுமார் பிரபு கேள்வி கேட்டாங்க இல்லையா, இதே கேள்வி வந்து நம்ம கேட்டோம். இப்ப வந்து அது எப்பவுமே கான்ட்ரவர்ஷியலா போயிட்டு இருக்கோம். நமக்கு ஏன்னா நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் தவறிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டானதை நம்ம பண்ணணும் இல்லையா. அப்படி நம்ம இது பண்ணும்போது அப்பா அவர் வந்து சொன்னாரு, நம்ம பக்தர்கள் கிருஷ்ண பக்தர்களுக்கு ஒண்ணுமே இல்லையே. ஆனா நான் கிருஷ்ண பக்தனா, தூய்மையான பக்தன், பக்தி எவ்வளவு பெரிய வார்த்தை இல்லையா அது. சோ அந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோமா, அப்ப நான் இன்னும் அதை அடையாத பட்சத்தில் நீங்க சொன்னது மாதிரி அந்த சன்னியாச நிலை அதெல்லாம் முற்றிலும் துறந்து எப்பவுமே கிருஷ்ணமயமா இருக்கவங்களுக்கு அது சாத்தியம். அப்ப அந்த எனக்கு மத்தது வேண்டாம்.
ஆனா இன்னும் அந்த அளவுக்கு நான் உயரலையே. அப்ப நம்ம உயராத பட்சத்தில் இந்த கடமைகளை நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ப்ரீவியஸ் கிளாஸ்ல ஒரு டிஸ்கஷன் இருந்தது. அது போல இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அர்ஜுனனோட என்ன சொன்னீங்க நீங்க? அர்ஜுனன் வந்து சொர்க்கம் போகல இல்லையா? கட சொர்க்கம் தான் சொர்க்கம் தான் போறான் வைகுண்டம் மாதாஜி. போகலைங்கிறாரு. He is not சொர்க்கம் going தான் to இது இது அது கோகுல இது, கோலோக கோலோகம் போல. பிருந்தாவன். கோலோக பிருந்தாவனுக்கு போகல, சொர்க்கத்துக்கு தான் போற மாதிரி கதை முடியும். ஏன்னா ஆஹா. உம் எல்லாருமே பஞ்ச பாண்டவர்கள் அத்தனை பேருமே சொர்க்கத்துக்கு இது போற மாதிரி தான் வந்து கதை இருக்கும். ஓகே ஓகே பிரபு. அவங்கள அந்த இது யாரும் எனக்கு தெரியும். அவங்கள யாரும் கோலோக பிருந்தாவன் போகணும்னு ஆசைப்படல மத்தாஜி. அவங்க மறுபடியும் ராஜ்யத்தால தான் அது தெரியல. அது எனக்கு நான் சும்மா நம்ம வந்து ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாது. சோ அது தெரியல. பட் கிருஷ்ணர் வந்து நமக்கு வந்து இதுதான் சொல்லியிருக்காரு. நம்ம அதே சமயத்துல இன்னொரு கதையும் கேட்டிருக்கேன். அவர் வந்து பிரம்மச்சரியம் எடுத்து பகவானுக்காக பக்தி தொண்டு பண்ண போயிட்டாரு. ஆனா அவங்க அம்மா வந்து தவறிடுவாங்க. அப்ப கிருஷ்ணரே வந்து அந்த பக்தருக்கு பதிலா அவர் வந்து ஒரு மகனா இருந்து என்ன கடமை செய்யணுமோ அதை வந்து அவங்க செஞ்சாங்க அப்படின்ற ஒரு கதையை நம்ம ஈம கேள்விப்பட்டிருக்கோம். காரியங்களை ஆமா, ஈம காரியங்கள்லாம் அவங்க பண்ணாங்க, கிருஷ்ணரே பண்ணாரு அப்படின்னுட்டு. சோ பகவான் ரொம்ப பக்தவச்சலன் இல்லையா? சோ பக்தனுக்காக அவர் இது 2 பேருக்குமே வந்து எப்பவுமே ஒரு போட்டா போட்டிருக்கோம். அவருக்காக நான் இறங்கி வரேனா இல்ல என் பக்தனுக்காக நான் இறங்கி வரேனான்னு சொல்லிட்டு. சோ அது ஒரு பெரிய பெரிய கான்செப்ட் அது. சோ பல்வேறு வழிபாட்டு முறைகள் பல்வேறான முடிவுகளை விளைவிக்கின்றன என்று ஸ்ரீ ஈஷோபனிஷத்தும் இங்கு தெளிவுபடுத்துகின்றது. நம்ம என்ன செயல் செய்கின்றோமோ, என்ன எங்க போகணும் அப்படின்றத நிர்ணயிக்கிறோமோ அதுக்கு ஏற்றாறு போல நம்மளுக்கு விளைவுகள் இருக்கு. இதுதான் நம்மளுடைய மந்திரமும் நம்ம பார்த்தோம். நம்மளுடைய வழிபாட்டுகளுக்கு ஏற்றார் மாதிரியான இடத்தை நம்ம அடைகிறோம். உன்னதமான பிரபுவை வணங்கினால் அவரது நித்தியமான இருப்பிடத்திற்கு சென்று அவரை அடைவது நிச்சயம். இதெல்லாம் வந்து பகவானுடைய வாக்கு இல்லையா? வேதம் என்பது பகவானுடைய வாக்கு. வேதத்துக்கும் பகவானுக்கும் வேறுபாடு இல்லை. சோ அவர் ரொம்ப தெளிவா இங்க சொல்றார். சோ உன்னதமான பிரபுவை வணங்கினால் அவரது நித்தியமான இருப்பிடத்திற்கு சென்று அவரை அடைவது நிச்சயம். நம்ம பகவானுடைய அங்கம்ன்றதுனால அவரிடத்துல இருக்கக்கூடிய அதே குணங்கள் நித்தியமான குணங்கள். சோ நம்மளும் வந்து நித்தியமானவர்கள். சோ அந்த அவரை அடையிறது நிச்சயம் அப்படின்னு சொல்றாரு. இத நம்மளுடைய கிருஷ்ணரும் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையில வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? மரணிக்கும் தருவாயில் எவன் ஒருவன் என்னையே நினைச்சுட்டு இருக்கானோ அவன் கண்டிப்பாக என்னுடைய லோகத்துக்கு வருகின்றான். அது போல பக்தி தொண்டுல சின்னதாவது அவங்க என்ன பண்றாங்களோ அவங்க எப்பொழுதும் வீழ்ச்சி அடைவதே கிடையாது என்பதை உறக்கச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு மூலமாக கிருஷ்ணர் சொல்றாரு. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் நமக்கு வந்து ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. சோ சந்திர சூரியர்களை போன்ற தேவர்களை வழிபட்டால் அவர்களின் கிரகங்களை சென்றடைவோம் என்பதில் ஐயமில்லை. சோ மற்ற தேவர்களை வழிபடும் போது அவங்களுடைய இதுல வந்து நம்ம போறோம். சோ இந்த ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. நீங்க ஏதோ கேள்வி கேட்டீங்க. இப்ப கேட்கலாமா? கேளுங்க. நம்ம மாதாஜி பிரபுஜி எல்லாம் பார்க்கும்போது பிரணாம் சொல்றோம் இல்லைங்களா? ஆமாங்க பிரபு. இப்ப வந்து நம்ம தேவர்கள் இப்ப விநாயகர் முருகர்லாம் தேவர்கள், சந்திரன் சூரியனும் தேவர்கள் சொல்றோம். அவங்கள வந்து நம்ம கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்க நம்ம இது பண்ணக்கூடாதான்னு கேக்குறேன். நோ அப்படி இல்ல பிரபு. இப்ப பகவான் வந்து ஒரு சிருஷ்டி பண்ணிருக்காரு இல்லையா? இப்ப நீங்க வந்து ஒரு ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல்ல வந்து பிரின்சிபல் இருக்காங்க. பிரின்சிபலுக்கு கீழே அது ஒரு பெரிய ஆர்கனோகிராம் இல்லையா? ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்ட்ரக்சர். டீச்சர்ஸ் இருப்பாங்க, எல்லா லெவல்ஸ் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அப்பதான் அவங்க எல்லாம் ஒழுங்கா அவங்களுடைய இதை டியூட்டியை பண்ணாதான் பசங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அவங்கள ஒழுக்கமா கொண்டு வர முடியும். அதுக்காக ஸ்டூடெண்ட் வந்து வெறும் பிரின்சிபலுக்கு மட்டும் ரெஸ்பெக்ட் பண்ணா போதுமா? டீச்சர்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ணாம இருந்தா எப்படி இருக்கும்? தப்பா நினைக்கணும். இல்ல தப்பெல்லாம் இல்ல பிரபு. கரெக்ட் தான் நீங்க கேட்ட கேள்வி. இதெல்லாம் எல்லாருக்கும் எழக்கூடிய இந்த குழப்பமான இதுதான் கொஸ்டின் தான் இது. எல்லா தேவர்களுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். இப்ப அதுக்காக விநாயகர் இது பண்ணாரு நம்ம. ஆனா நம்மளுடைய அன்பு வந்து முழுமையாக எங்க இருக்கணும் அப்படின்னாக்கா பகவான் இடத்துல இருக்கணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம ஸ்கூல் பீரியட், காலேஜ் பீரியட்ல கூட நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பா அம்மாவில கூட நம்ம அப்பா அம்மான்னு தான் சொல்லுவோம். அதே சமயத்துல அவங்களும் நம்மளுடைய அப்பா அம்மாவும் வந்து ஒண்ணா ஆயிடுவாங்களா அப்படின்றது ஒரு இது இருக்கு இல்லையா? சோ அதனால நம்ம வந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், எல்லாரையும் வணங்கணும். ஏன் அப்படின்னாக்கா பகவானுடைய கைங்கரியத்தை அவங்க எடுத்துட்டு பண்றாங்க.
சூரியன் சந்திரன்றதெல்லாம் ஒரு போஸ்ட். அப்ப இப்ப ஒருத்தர் வந்து இந்திரனா இருக்காருன்னா அவருடைய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற ஒருத்தர் அதுல இந்திரனா இருப்பார், வேற ஒருத்தர் பிரம்மதேவரா இருப்பார். சோ அது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட். சோ அவங்களுக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும். அவங்க மாறிட்டே இருப்பாங்க. யாரும் சரியான ஆட்கள் கிடைக்காத பட்சத்துல பகவானே அதை எடுத்துட்டு பண்றாரு. ஸ்ரீமத் பாகவதம் நம்ம படிக்கும்போது அதுல ஒரு நிறைய நிறைய விளக்கங்கள் நமக்கு வந்து அதுல வந்து புரிய வரும். சோ அதனால எல்லா தேவர்களுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். ஆனா அவங்கதான் சாரம் நினைச்சிட்டு நம்ம அவங்கள மட்டுமே வழிபாடு பண்றது வந்து ஒரு தவறான விஷயம். எப்படி நம்ம தண்ணியோட அந்த வேருக்கு மட்டும் தண்ணி ஊத்தினாலே பூரா செடிக்கும் வந்துரும். இலைக்கு மட்டும் ஊத்திட்டே இருந்தா சரி வருமா? அந்த மாதிரி நம்ம மூலம் எதுவோ அங்க வந்து நம்ம வழிபாடு செய்யணும். இதெல்லாம் எதுக்கு வந்து பகவான் நம்ம சொல்றாரு? அவர் சொல்றாரு, நீ பொறாமையற்றவன் நண்பன் அப்படின்றதுனால இந்த உயர்ந்த ஞானத்தை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்றார். சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றார் இந்த விஷயங்களை. யாராவது நம்ம வந்து இப்ப எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருந்தாதான் நான் வந்து சொல்ல முடியும் இல்லையா? நான் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னாக்கா அவர் பிரைம் மினிஸ்டர், அதனாலதான் அதை சொல்றாரு. அது போல அதை நடத்தியும் காட்டியிருக்கார். பகவான் தன்னுடைய இடது சுண்டு விரலால இந்த கோவர்த்தனகிரியவே வந்து எடுத்து நிறுத்தியிருக்கார். சிசுபாலன் அத்தனை அவையோர்கள் முன்னாடியும் சிசுபாலனுடைய சிரம் வந்து வெட்டப்படுகின்றது. அவன் பகவானுடைய திருப்பாதத்துல வந்து முக்தி அடையறத நம்ம பாக்குறோம். 3 மாதங்கள்ல வந்து பூதனாவோட இவ்வளவு பெரிய அரக்கி அந்த எத்தனையோ காத தூரம் வந்து அந்த அம்மா விழுந்திருக்காங்க மலை மாதிரி. இறந்து போயிட்டா அந்த உடல் வந்து நாற்றம் அடிக்கும். 1 நாள் 2 நாள் இப்பெல்லாம் நம்ம ஐஸ் பெட்டில எல்லாம் வைக்கிறோம். நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுதான் அதோட நேச்சர். அந்த உடம்போட நேச்சரே அதுதான். ஆனா அவங்களோடது வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த ஊர் முழுவதும் வந்து வாசமா இருந்துச்சாம். என்ன பண்ற மலை மாதிரி விழுந்திருக்காங்க, என்ன பண்றேன்னு தெரியல. வெட்டி வெட்டி அவங்க எரிக்க ஆரம்பிச்சாங்கன்னு நம்ம பாக்குறோம். அதெல்லாம் நம்ம கிருஷ்ணா புக்ல படிக்கிறோம். சோ பகவான் சாக்ஷாத் பகவான்றத அவர் நிறைய இடத்துல நமக்கு எடுத்து காட்டியிருக்காரு. சரி, இதெல்லாம் நம்ம புத்தகத்துலதான் படிச்சிருக்கோம், அதையும் நம்ம நம்பல அப்படின்னாக்கா நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலயும் வந்து நம்ம படிக்க படிக்க கண்டிப்பாக நமக்கு வந்து அதை வந்து ஒரு இடத்துலயும் நம்ம உணர்ந்திருப்போம். முன்ன வந்து வேற மாதிரியான ஒரு புரிதல் இருக்கும். இப்ப நம்ம படிக்க படிக்க பாத்தீங்கன்னா அந்த விஷயங்கள் இருக்கும். அப்ப வந்து சிவபெருமான் வந்து சொல்றாரு ஒரு புராணத்துல, யார் என்னுடைய தூய்மையான பக்தர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மரணத்தோட தருவாயில வாரணாசியில வந்து இறப்பதற்கு உண்டான உபாயங்கள் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்களோட காதுல வந்து ஆஹ் ஹரிநாமத்தை வந்து அவரு உச்சரிக்கின்றார் அப்படின்னு. அது போல அவங்களுக்கு வந்து கிருஷ்ண பக்திக்கு வரக்கூடிய அந்த அந்த உபாயத்தையும் வந்து பகவான் சிவபெருமான் வந்து பண்ணி கொடுக்கிறார் அப்படின்றது. ஏன்னா அவர் வந்து முதல் வைணவர். அவர் எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்திலே இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த கதைகள் எல்லாம் நம்ம பாக்குறோம். சோ உயர்ந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் பகவானுடைய இதுலயே இருக்காங்க. சோ அவங்க வந்து பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோக பிருந்தாவனம் அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேவா பிரபு? நம்ம எல்லாருக்கும் வழிபாடு. மதஜி எனக்கு இதுல ஒரு டவுட். நம்ம வைஷ்ணவம் ஏதாவது சம்பவம் அப்படின்னு சொல்ற மதஜி, சிவபெருமான முதல் வைஷ்ணவரா நம்ம கருதுறோம். ஆனாலும் சிவபெருமான பிரசாதம் நம்ம எடுக்காத காரணம் என்ன மதஜி? சம்பவ குணத்தை இருக்கிறதுனாலயா? ஓ மை குட்னஸ் பிரபு, இல்ல தமோகுணத்தோட அதிபதி அவரு. தமோகுணத்தோட அதிபதி. அதுக்காக அவருக்கு தமோகுணம் இருக்கு அப்படின்றது இல்ல பிரபு. இதே டவுட் எனக்குமே இருந்துச்சு. ஆக்சுவலா தமோகுணத்தோட அதிபதினா நீங்க பாத்தீங்கன்னா அவரை சுத்தி எல்லா பூத கணங்கள், ஏன்னா எல்லா ஜீவராசிகளையும் வந்து பகவான் தான் காக்குறாரு இல்லையா? சோ அவங்க ஒவ்வொருத்தவங்களையும் வந்து பராமரிக்கிறதுக்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷயத்த பண்றாரு பகவான். சோ தமோ குணத்தோட அதிபதியாக சிவபெருமான் இருக்கார். அப்போ இந்த தமோ குணத்துல இந்த பூதகணங்கள் இவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களையெல்லாம் பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும்ன்றதுக்காக சிவபெருமான் வந்து தமோ குணத்தோட அதிபதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரஜகுணத்தோட அதிபதி பிரம்மதேவர். ஏன்னா சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னாக்கா அது ஒரு தீவிரமாக இருந்தாதான் முடியும். சோ அந்த குணத்தோட அதிபதி, அந்த குணத்தோட அதிபதின்றதுனால அவங்க அந்த குணத்துல இருக்காங்கன்றதாக கிடையாது. நம்ம இது பண்றோம், கிருஷ்ண பிரசாதம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு தான் பாக்குறோம் நம்ம. சோ நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்குமே அது அர்ப்பணம் பண்ண மாதிரி தானே. பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணும்போது எல்லாருக்குமே நம்ம சிவபெருமான அவருக்கு வழிபடணும், அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். பகவானே எனக்கு வந்து எப்பவும் கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், பக்தியில இருந்து நழுவாம இருக்கணும், பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும், மனசு வந்து அலைப்பாயக்கூடாது, கிருஷ்ண தொண்டு பண்ணிட்டே இருக்கணும்ட்டு அவர்கிட்ட பிரேயர் பண்ணணும். கண்டிப்பா அதை நம்ம வந்து மேலெடுத்து போவார். ஆனா இவர்தான் எல்லாமே அப்படின்னு நம்ம வந்து அங்க நின்ற கூடாது. அதுதான் வந்து நமக்கு வந்து இதுன்னு பாக்குறோம். சோ என்ன நம்ம பிரசாதம் எடுத்தாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண பிரசாதமா எடுத்துக்கிறது தான் வந்து உத்தமம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். நீங்க அந்த விபூதி குங்குமம் சொல்றீங்களா?
பிரசாதம் சாப்பிட இல்ல சொல்றீங்க. இல்ல அது நம்ம என்ன பாவத்துல பிரசாதமே இப்போ பண்ணிருப்பாங்கன்னு பழம் கூட தெரியல நம்ம இல்லையா? எடுக்கிறது இல்ல. ஹரே கிருஷ்ண ஆமா மாதாஜி. பழங்களே சொல்றேன் மாதாஜி. நம்ம ஹரே அதுதான் கிருஷ்ணா. கிருஷ்ண பிரசாதமா எடுத்துக்கிறோம். சொல்லுங்க பிரபு. கிருஷ்ண இது பிரசாதம். அதாவது சிவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதம் பூரா சண்டிகேஸ்வரர் தான் எடுத்துக்கணும். அப்புறம் நாமெல்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு ஒரு அரிக்கதை சொல்றவரு சொன்னாரு. அந்த பிரபு பிரசாதம் நமக்கு அவருக்கு வந்து பிரபுபாதர் சொல்லியிருக்காரு ரொம்ப தெளிவா. நம்ம வந்து வெஜிடேரியன் கிடையாது, கிருஷ்ணடேரியன். என்ன கிடைச்சாலும் அதை கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் செய்து அந்த பிரசாதமா நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா அவரே வந்து ஆஹ் யக்ஞ புருஷர் அனைத்தோட. ஏன்னா இந்த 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 சக்கரமே வந்து பாத்தீங்கன்னா யாக சக்கரம் அப்படின்னு பாக்குறோம். அப்ப அந்த யக்ஞத்தோட அதிபதி யாருன்னாக்கா விஷ்ணு பகவான். சோ அவருக்கு நம்ம அர்ப்பணம். விஷ்ணு பகவான் பகவானுடைய ஒரு ரூபம். சோ பகவானுக்கு வந்து நிறைய அவதாரங்கள் இருக்கு. அதுல புருஷ அவதாரம், அதுலதான் நம்ம அந்த 3 விதமான விஷ்ணுக்களை பாக்குறோம். சோ அதனால அவருக்கு வந்து யக்ஞபதி, அவருக்கு நம்ம வந்து நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு அதை நம்ம பிரசாதமா எடுத்துக்கிறோம். இந்த இந்த இதெல்லாம் நமக்கு தெரியல. இதுதான் நமக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. சோ நம்ம அததான் இதுல நம்ம தெளிவா பாக்குறோம். நம்ம மாதாஜி வந்து இந்த ஞானத்தை எங்கிருந்து தெரிஞ்சுக்கணும்? அதிக அங்கீகாரம் பெற்ற அந்த குரு சித பரம்பரையில இருந்து வந்தாங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. இப்ப எனக்கு ஒரு உடம்பு முடியலன்னா அது கரெக்டான மெடிசனை வந்து நான் கரெக்டான யார்கிட்ட தான் போய் கேட்கணும். மெடிக்கல் ஷாப்ல போய் கூட நான் கேட்கலாம். இல்ல எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போன் பண்ணி கேட்டுக்கலாம். என்னோட இது என்ன தீவிரம்னு தெரியலன்னு தெரியாம டாக்டர் இருக்கலாம். ஆனா அவர்கிட்ட பேசாம கூட அவங்களோட ஒய்ஃபோ அவங்களோட பிள்ளைங்க கிட்டயோ யார் மூலமா கூட கேட்டுக்கலாம். ஆனா எது சரியான வழி? நான் டாக்டரை போய் பார்க்கணும். அவர் எனக்கு கம்ப்ளீட் செக் பண்ணும். இல்லைன்னா நான் ஏதோ ஒண்ணுத்துக்கு மெடிசன் எடுத்து அதை நான் சரியா கவனிக்காம விட்டு வேற ஒரு விஷயத்துல கொண்டு போய் முடிஞ்சிடும் இல்லையா? சோ அந்த சரியான மூலத்துல இருந்து நம்ம இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே சமயத்துல நம்ம வந்து நல்ல புரிதல் இருக்கணும். இது ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காலம். சோ அதுல ஒவ்வொருத்தருக்கும் பகவான் வந்து இது கொடுத்திருக்காரு. அவங்க எல்லாம் பகவானுடைய சேவையை பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தணும். நம்மளுடைய அன்பு, தூய்மையான அன்பு, சரணாகதி பகவானிடத்துல இருக்கணும். இந்த பாவத்துல நம்ம போகணும். எனக்கு வந்து பக்தி பண்றதுக்கு வந்து நீங்க வந்து எனக்கு வழிகாட்டணும்னு அவங்க கிட்ட பிரேயர். சொல்லுங்க பிரபு. வேற மாதாஜி ஏதாவது டவுட்ஸ் ஒரு இருக்கா? சின்ன டவுட் மாதாஜி. இப்ப நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு மாதாஜி சொல்றாங்க. அதை பத்தி ஏதோ ஒரு சின்ன நம்ம அதாவது அததான் காளி பாத்துட்டோமே இப்ப இந்த நம்ம. மாதிரி இருக்கணும். உம் மீண்டும் மீண்டும் நம்ம அதே இதுலதான் இது பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு அந்த 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாறு போல வழிபாடு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். நம்ம மரியாதை செலுத்தணும். அதே சமயத்துல நம்மளுடைய அன்பு, வழிபாடு, பிரார்த்தனை நம்மளுடைய கிருஷ்ணனிடத்துல இருக்கணும் அப்படின்றது நம்ம தெளிவா இருக்கணும். இப்ப தீட்செல்லாம் பெற்று விட்டார்கள் அப்படின்னா சொல்லுங்க பிரபு. தீட்செல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா வெறும் கிருஷ்ண பிரசாதம் மட்டும்தான் எடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து தன்னை வந்து அடுத்த நிலைக்கு உயர்த்திக் கொள்கின்றார்கள். பிராமன் தீட்சை எல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா ரொம்ப தூய்மையாக பகவானுடைய இதுல மட்டும்தான் இருப்பாங்க. அவர் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு. சோ அதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். அப்ப வந்து நம்ம இந்த எந்த ஒரு விஷயமும் இல்லை, அவரிடத்துல மட்டும்தான் சரணாகும். அதுக்குதான் வந்து பிராமன் தீட்சை எல்லாம் எடுக்கும்போது நம்மளுடைய மத்த கடமைகள் எல்லாம் முடிச்சிட்டு நம்மளால கிருஷ்ண பக்தி தொண்டு பண்ண முடியும் கம்ப்ளீட்டா பூரணமா அப்படின்ற நிலையில இருந்தா தான் நம்ம அந்த இதுக்கு போக முடியும். அப்போ அது நம்மள வந்து தூய்மைப்படுத்திக் கொண்டு அந்த ஒரு வெறும் அந்த கிருஷ்ணரோட இது மட்டும்தான் அவங்க இது பண்ணுவாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வரவே வராது. இந்த வழிபாடு பண்ணலாமா, இந்த பிரசாதம் எடுப்பாங்க, பிரசாதம் வெறும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணது மட்டும்தான் அவங்க எடுத்துப்பாங்க. அது நிலையில உயர உயர அந்த பக்தியோட நிலையில உயர உயர அந்த இது. சொல்லுங்க பிரபு. வேற ஏதோ கேட்க வந்தீங்க? இன்னைக்கு நம்ம கிளாஸ் எடுப்போமா முடிப்போமா முடிக்க மாட்டோம்னு தெரியல. முடிஞ்சிருச்சு 10 மணி. சொல்லுங்க. யாரும் கேட்டீங்களா ஏதோ கேள்வி? பிரபு என்னாச்சு? ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா நான் பேசுறது? கேக்குது மாதாஜி. கேக்குது கேக்குது. டேட்டா கேபிள் இருக்கு. கேக்குது. ஓகே ஓகே மாதாஜி. சோ எதையும் செய்து எவரையும் வழிபட்டு ஒரே இலக்கை நாம் சென்றடைய முடியும் என்று எந்த உண்மையான வேதமும் கூறவில்லை. நமக்கு தான் தோன்றித்தனமான ஒரு வழிபாடு இருக்கக்கூடாது இல்லையா? அததான் நம்ம பாக்குறோம். சோ பகவான் சொல்றார், அவர் அந்த 4 குரு சித பரம்பரை மூலமாக இந்த ஞானம் கிடைக்கப்பெற வேண்டும். சோ சரியான மூலத்திலிருந்து அந்த ஞானம் கிடைக்கப்பெற வேண்டும். ஆனா காலப்போக்குல அது மறைஞ்ச மாதிரி தோணுது. அதனால இந்த ஞானத்தை மீண்டும் நான் சொல்றேன்றார். சோ பகவான் அத வந்து சூரிய பகவான விவஸ்துவானுக்கு கொடுக்க, அவர் வந்து இஷ்வாகு கொடுக்க,
அவர் வந்து அவருடைய பிள்ளையான ஸ்வயம்புவன் இந்த மாதிரி வந்துட்டே இருக்கு. இந்த குரு சீட பரம்பரை மூலமாக இந்த ஞானம் கிடைக்கப்பெற வேண்டும். சோ நம்ம இப்ப கூட பார்த்தோம், இப்ப டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சுத்தி போயிட்டு இருக்கு. எத்தனை விஷயங்கள் நம்ம பார்க்கணும். அதுக்கு நடுவுல கரெக்டான மூலத்தை ஐடென்டிஃபை பண்ணி அதுல நம்ம ஸ்ரத்தையா இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய சேலஞ்சிங் தான் நமக்கு ஆக்சுவலா. எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இல்ல நான் எதை செலக்ட் பண்றதுன்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான் இல்லையா? சோ பிரபுபாதர் நமக்கு ரொம்ப கருணையோட நமக்கு இந்த மார்க்கத்தை காட்டியிருக்கார். சோ இதுல வந்து நம்ம வந்து தெளிவா அவர் கொடுத்த 4 வழிபாட்டு ஐ மீன் 4 வாழ்க்கை நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணி பக்தி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதிகாரப்பூர்வமான சிஷ்ய பரம்பரையோடு எந்தவித தொடர்பும் இல்லாத தான் தோன்றித்தனமான குருமார்களே இப்படிப்பட்ட மூட கொள்கைகளை எல்லாம் வகுத்து கொள்கின்றார்கள். எப்படிப்பட்ட மூட கொள்கைகள் எல்லாம் வகுத்துக்கிறாங்க. யார வேணா வழிபடலாம், யார வேணா வந்து இது பண்ணலாம்னு ஒரு இலக்கே இல்லாம இருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சரியான மூலம் இல்ல அவங்க எல்லாம் இருக்கிறது. எல்லா பாதைகளும் ஒரே இலக்குக்கு நம்ம இட்டு செல்கின்றன என்றும், சிறு தெய்வங்களையோ பரமனையோ வேற எதையோ தனக்கு தோன்றும் முறையில் வழிபட்டு ஒருவர் அந்த இலக்கை அடைய முடியும் என்றும் அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு குருவும் கூற மாட்டார். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி வகுத்து சொல்லப்பட்டிருக்கு, பகவானே மூலம் அவரிடத்துல சென்றடைவதுதான் வந்து சரியான வழி. அதை எப்படி போகணுன்றது குரு சீட பரம்பரை மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம பிரபுபாதர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஒரு இடத்துக்கு நம்ம போகணும்னா அந்த இடத்துக்கு உண்டான பயணச்சீட்டு எடுக்கணும். வேற ஏதாவது இடத்துல நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு நம்ம போவோமா அப்படின்னா முடியாது அப்படின்னு. பாம்பேக்கு டிக்கெட் எடுத்துட்டு கல்கட்டா போகணும்னா முடியுமா அப்படின்னா முடியாது அப்படின்றத சொல்றாரு. சோ தம்மை குருமார்கள் என்றும் சொல்லிக் கொள்ளும் தற்காலிக எல்லா சீட்டுகளும் அந்த உயர்ந்த இலக்கை நம்மை அழைத்து செல்ல முடியும் என்று கூறுகின்றார்கள். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான முறைகேடான உறுதிமொழிகளால் வசீகரிக்கப்பட்டு பல மூடர்கள் செயற்கை முறையில் ஆத்ம ஞானம் பெற்று விட்டதாக எண்ணி பெருமைப்படுகின்றார்கள். சோ உண்மையான ஞானம், ஆத்ம ஞானம் அந்த குரு சீட பரம்பரையில தான் கிடைக்கும். அவங்க அந்த வழியில அவங்க வாழ்ந்ததுனால அது கிடைக்கின்றது. அத சரியா சொல்ல முடியும். சோ அவங்க கிட்ட இருந்து உபதேசம் பெற்றாலன்றி உண்மையான ஞானத்தை உண்மை அறிவில் பெற இயலாது. அதுதான் வந்து பகவத்கீதையில கிருஷ்ணன் சொல்றார். ஏவம் பரம்பரா பிராப்தம். சரியான மூலத்துல இருந்து இந்த ஞானம் குரு சீட பரம்பரை மூலமாக கிடைக்கப்பெறணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நிச்சயத்தை நாளைக்கு பார்க்கலாம். ஹோப்ஸோ நாளைக்கு இந்த மந்திரத்தை முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இன்னும் வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? சோ இன்னைக்கு நம்ம வந்து 2 பேஜ் தான் பாருங்க. சோ எல்லா காரணங்களுக்கும் யார் வந்து சர்வ காரணமோ அவரிடத்தில் பக்தி பண்ணும்போது நம்ம எங்க போய் சேர்றோம், மற்றவர்களை வழிபடுறதுனால நம்ம எங்க போய் சேர்றோம், இந்த ஞானத்தை நம்ம யார்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த 3 விஷயம் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்துல பார்க்கணும். எஸ் பிரபு, தேங்க்யூ சோ மச் பிரபுஜி மாதாஜி. ரொம்ப அழகா நீங்க இன்னைக்கு கிளாஸ் நல்லா போச்சு. நிறைய டவுட் கேட்டீங்க. ஓகே, இது எல்லாருக்கும் வர வேண்டிய ஒரு ரொட்டீனான இதுதான். இது பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்றீங்களா காலையில எல்லாரும்? எத்தனை பேர் அட்டன் பண்றீங்க இந்த குரூப்ல? நீங்க போட்ட ஒரு நாள் அட்டன் பண்ண மாட்டாச்சு, அவ்வளவுதான். ஓகே பிரபு. அட்லீஸ்ட் அக்டோபர் 2ஆம் தேதியில இருந்து ஒரு 20 மினிட்ஸ் சின்ன கிளிப்ஸ் மாதிரி போடுறாங்க. எப்படி ஜப்ப வாக்கு இருக்கும் இல்லையா, அது போல மார்னிங்ல சின்னதா இது பண்றாங்க. முடிஞ்சா அதை அட்டன் பண்ணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் கேண்டோல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். நம்மளோட டீச்சர்ஸ் அவங்கள தான் எடுக்க போறாங்க. வெறும் 20 நிமிஷம் தான். செகண்ட் அக்டோபர்ல என்னங்க பிரபு? ஜப்பம் பண்றவங்க 5:30 அது கிளாஸ் ஆகுங்க. ஆமா, அது ஒண்ணு கிளாஸ் ஆகும். நம்ம அது கொஞ்சம் வேற ஏதாவது ஷெட்யூல் பண்ணலாமான்னு பாக்கலாம். முடிஞ்சா அது பண்ணுங்க. அப்படி இல்ல, எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த பாகவதம் அட்டன் பண்ணிட்டு கண்டினியூவா ஜப்பம் பண்றது இட்ஸ் ஒன் ஆப்ஷன். 6 மணிக்கு வேலை பண்ணலாம்னு சொல்றீங்க இல்லையா? ஆமா, இது 6 o'clock முடிஞ்சிடுங்க. சமையல் எல்லாம் இருக்கும் பிரபுஜி. இல்ல, இது பாகவதமா இதுவாங்கிறது பாத்துக்கணும், அவ்வளவுதான். அது இது பண்ணிக்கங்க. இந்த லிங்க்கும் இருக்கு, சேம் லிங்க் தான். நீங்க அதுல ஜாயின் பண்ணாலும் சரி. 1ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். ஏன்னா அது ஃபர்ஸ்ட் மந்திரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட் சாப்டர், ஃபர்ஸ்ட் ஸ்கந்தம், ஃபர்ஸ்ட் அத்தியாயம், ஃபர்ஸ்ட் மந்திரம். அக்டோபர் 1ல இருந்து ஒரு நாள் ஒரு மந்திரம். பாகவதத்தோட ஃபர்ஸ்ட் இதுல இருந்துங்களா மாதாஜி? ஆமா, அதனாலதான் நான் திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். முடிஞ்சா எல்லாரும் ஜாயின் வாங்கி பெட்டி அப்படியே வச்சிருக்கேன் மாதாஜி. அப்படியாவது ஓபன் பண்றேன். எப்ப எடுங்க எடுக்கக்கூடிய சான்ஸ் குடுக்குறாங்க.
அது கரெக்டா விஜயதசமி அன்னைக்கு பண்றாங்க. ரொம்ப ஆமா. சுகம். சரிங்க, எடுத்து ஓபன் பண்ணிடுறேன். அதனால தயவு செஞ்சு நம்மளோட சாட்டிங் இது கூட நம்ம 6 மணிக்கு வைக்கலாமா இல்ல அதுக்கு முன்னாடி வைக்கலாமா? சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. சாண்டிங்ல எல்லாருமே இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க மத்தாஜி. யாரு 0ல இருந்தோமோ 4 வந்துட்டோம், 4 16 ஆயிடுச்சு, 16 நான் இப்போ 20 தாண்டி மேல போயிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சூப்பர் பிரபு. எல்லாருமே இம்ப்ரூவ்ட் மத்தாஜி. சூப்பர் பிரபு. ஹரே கிருஷ்ணா. நீலு மாதாஜின்னு தெரியல எனக்கு. ஏன்னா நான் என்னால சரியா பார்க்க முடியல கொஞ்சம் அந்த கேட்ராக்ட் ப்ராப்ளத்தால. தீபாவளிக்கு அப்புறம் தான் ஆப்ரேட் பண்ணி போறேன். அதனால நான் அது ஒரு நாள் உட்காந்து எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணணும். இப்போ எனக்கு வந்து நவராத்திரிங்கிறதால எனக்கு வந்து டே டைம்ல இது கிடைக்க மாட்டேங்குது, டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஓகே பிரபு. ஆனா எல்லாரும் வந்து எப்பவுமே பகவானை நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள நீங்க 16 ரவுண்ட் கூட போட்டுறலாம். எப்பவும் அவங்களோட இதுதானே சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா மாதாஜி. நீலு மாதாஜி அதுலயே தான் மாதாஜி இருக்காங்க. ரெகுலரா கிளாஸ் பகவத்கீதை கிளாஸ்லயே தான் மாதாஜி இருக்காங்க. சூப்பர் மாதாஜி. எங்களுக்கு லீவ் விடறதுக்கு அவங்க ரெடியா இல்ல. இல்ல கம்பல்சரி இன்னைக்கு ஸ்லோகம் படிக்கலாம் அப்படின்ட்டாங்க. பாகவதமும் அப்படிதான். பாகவதமும் அப்படிதான். ஒரு நாள் மாதாஜிட்ட இருந்து போன் 11 பேர் இருந்தோம் மாதாஜி. நேத்து 11 பேர் அட்டெண்ட் பண்ணோம். மாதாஜி இந்த சாண்டிங் ரவுண்ட் கண்டினியூ பண்ணலாமா இல்ல அவங்களே பிராக்டிஸ் பண்ணிக்குவாங்களா இனிமே? எப்படி மாதாஜி உங்க ஐடியா? இல்ல இந்த இது ஸ்டார்ட் பண்ணதுனால இது அட்டெண்ட் பண்றது ரொம்ப முக்கியம்னு தோணுது பிரபு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோமா 5:30 தான் நம்மளோட சாண்டிங் இதுவும். சோ அத வந்து நம்ம டைரக்டா நம்ம அந்த லிங்க்லயே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து தமிழ் லிங்க் வந்து 4 மணில இருந்து ஓப்பன்ல இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க 5:30 மணிக்கு இதுல பண்ற சாண்டிங் அதுல ஜாயின் பண்ணி கூட நம்ம அந்த குரூப்போடயே பண்ணிக்கலாம். இதே சேம் லிங்க் தான். இப்ப ஜாயின் பண்ணிருக்கீங்கல்ல, இதே லிங்க் தான் காலையிலேயே ஓபன் ஆகும். 5:30 நம்ம அதுல ஜாயின் பண்ணி சாண்டிங் பண்ணிட்டே இருக்கலாம். 5:40க்கு கிளாஸ் அவங்க பண்ணுவாங்க 20 மினிட்ஸ். அதுக்கப்புறம் சாண்டிங் கண்டினியூ பண்றவங்க பண்ணட்டும். நீங்க அக்டோபர் 2ஆம் தேதியில இருந்து இது போட வேணாம், லிங்க் போட வேண்டாம். எல்லாருக்கும் இந்த லிங்கே கொடுத்துடலாம். இப்ப அப்படியே மர்ஜ் பண்ணிக்கலாம் 3 எதுவுமே. சரிங்களா? வேற ஸ்லாட் நம்ம சாண்டிங்க்கு வேற ஸ்லாட் ஏதாவது பண்ண முடியுமா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். அதை நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இப்போ விட்டுருவோம் நம்ம அக்டோபர் 2ல இருந்து. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த கண்டினியூட்டி 5:30 ஓபனா இருக்கும் மாதாஜி. அத நம்ம மறுபடியும் வேற டைமுக்கு மாத்திக்கலாம் மாதாஜி. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. ஆனா நம்ம 2ஆம் தேதியில இருந்து இதுல ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லா பக்தர்களும் தயவு செஞ்சு இதே லிங்க்ல ஜாயின் பண்ணுங்க. காலையில 5:40க்கு செஷன் ஸ்டார்ட் ஆகும். நமக்கு 2ஆம் தேதியில இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றதுனால அது கண்டினியூட்டி இருக்குன்றதுக்காக நம்ம பாக்குறோம். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு சஜஷன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இது நம்ம வந்துட்டு சாண்டிங்க டோட்டலா விட்டுறத விட கொஞ்சம் முன்னாடியா வேணா ஸ்டார்ட் பண்ணி அதே 1/2 hour 40 minutes வச்சுக்கலாமே மாதாஜி. ஏன்னா இப்ப எல்லாரும் வந்திருக்காங்க. இப்ப விட்டுட்டோம்னா அப்படியே போயிடுவாங்க. 5 மணிக்கு பண்ணிக்கலாமா? 5 மணில இருந்து 5:40 வரைக்கும் வச்சுக்கிட்டு பிரபுவுடைய லிங்க்லயே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பாகவதம்க்கு இந்த லிங்க்ல வந்துடலாம். ஆமா. என்ன சொல்றாங்க எல்லா பக்தர்களும் பார்க்கலாம். அது ரொம்ப நல்லதுதான். 5 to 5:40 முடிச்சு 5:40 கண்டினியூ பண்ணிக்கலாம். எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க மாதாஜி. அது டவுட்டே மாதாஜி. பாகவதம் எல்லாரும் அட்டெண்ட் பண்ண நல்லது மாதாஜி. அது கடைசியில சாண்டிங் அட்டெண்ட் பண்ணி அதை விட்டுற போறோம். நானே விட்டுறேன் மாதாஜி. நானும் இன்ன வரைக்கும் அட்டெண்ட் பண்ணல பாகவதம். அட்டெண்ட் பண்ணா நல்லா இருக்கும் மாதாஜி. அதுதான் மாதாஜி சொல்றாங்க. இந்த அடிஷன்ஸ் டு பாகவதம் கிளாஸ் 5 to 5:40 இருப்பாங்களான்னு தான் தெரியல மாதாஜி. எல்லாரும் இருக்காங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். எல்லாரும் வந்துருவாங்க. எல்லாரும் பாகவதர்கள் ஆயிட்டாங்க. அதனால வந்துருவாங்க கண்டிப்பா. கண்டிப்பா 100% வருவாங்க. நீங்க பயப்பட வேண்டியதே இல்ல. 6 மணிக்கு முடிஞ்சிச்சுன்னா திருப்பி அதே லிங்க் போட்டுட்டு உட்காந்துருவாங்க. இல்ல எல்லாருக்குமே குக்கிங் அது இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும். பட் 5 to 5:40 is the best time. சொல்லுங்க பிரபு. அப்புறம் விஜயலட்சுமி மாதாஜி, வைத்தியநாதன் பிரபு, முத்து பிரபு எல்லாருமே வந்து 10 ரவுண்ட்ஸ்ல இருந்தவங்க எல்லாருமே இப்ப 16 கிராஸ் பண்ணிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. பக்தி சாஸ்திரி போயிடலாமா? அது வரைக்கும் போகணும் மெதுவா போயிட்டு இருக்குது. இப்ப அப்ப நம்ம ஸ்பீட பண்ணி சீக்கிரம் எல்லாரையும் பக்தி சாஸ்திரி பண்ணி டீச்சர்ஸா வந்துருங்கப்பா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. பிரபு வேற திட்டினாரு இல்லைங்களா? பிரபு வேற ஒரு நாள் சஜஷன் கொடுத்தாரு. எல்லாம் அன்னீவனா பண்றாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்ட் பண்றாங்க, அடுத்த நாள் வேற மாதிரி போகுது அப்படின்னாரு. அன்னைக்கு பிரபு சொன்னதுல இருந்து இப்ப கரெக்ட் ஆயிட்டோம்.
எல்லாருமே ஈவன் ஆயிடுச்சு. அவர் பிரபு அவரே சந்தோஷப்படுவாரு. ஜிஎஸ்என் பிரபு நான் என்ன ஹரே கிருஷ்ணா சந்தோஷப்படுறது? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் தேங்க்யூ சந்தோஷமா பிரபு. இருந்தா ஓகே. உங்களுடைய வார்த்தை எவ்வளவு பெரிய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. அது கூட நான் வந்து என் ஒய்ஃபோட லிங்க்ல இருந்து இதுல இருந்து தான் எடுத்து பேசினேன் நானு. அதுக்கே இவ்வளவு இம்பாக்ட் இருக்குன்னா தேங்க் காட், காட் இஸ் கிரேட். அவ்வளவுதான். ஹரே கண்டிப்பா கிருஷ்ணா. கிரேட் மாதாஜி கண்டினியூ பண்றாங்க. ஜிஎஸ்என் பிரபுவோட மாதாஜி சாண்டிங் கிரவுண்ட்ல வராங்க. வெங்கடலட்சுமி மாதாஜி இல்லையா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாமம். அது முடிச்சிட்டு அப்படியே 6:30 பாகவதம் போயிடுவேன் மாதாஜி. தாரணி மாதாஜி எடுப்பாங்களா 6:30க்கு, அதுக்கு போயிடும். அது ரொம்ப நல்லா கேட்டு சூப்பர் மாதாஜி, சூப்பர். அது கேட்டுட்டே கேட்டுக்கிட்டு வேலை செஞ்சிருவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. யூஆர் ஆல் பிளெஸ்ட் மாதாஜி. எங்களுக்காக நீங்க ப்ரே பண்ணிக்கங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ओके वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा। ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நாளைக்கு முடிச்சிடலாம். கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க. தேங்க்யூ சோ மச். எல்லாரும் நிறைய கேள்விகள் டவுட் கேட்டது. இன்னும் நம்ம சேர்ந்து படிக்க படிக்க நிறைய டவுட் வரணும். வந்தாதான் நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு சின்ன சேயிங் இருக்கு மாதாஜி.